என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக காற்றடிக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்குறதுக்கெலாம் 2 கண்ணு போதாது என்னை பொறுத்த வரைக்கும். வெரி பியூட்டிஃபுல். சுற்றி தென்னை மரம் எவ்வளோ அழகாக காற்றடிக்குது. அதோட இலைகள் அசைகிறதும் ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. அதோட அசைவுகள் எல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இதை பார்க்கும்போது அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். இதே வியூவு எவ்வளோதான் ஆர்டிஃபிஷியல் வந்தாலும் இந்த நேச்சரை பீட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைங்க. சீரியஸ்லி நேச்சர் தாங்க. அதோட அசைவுகளும் அந்த ஓலையோட சத்தமும் ஓசையும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.